நான் அதிகாலையிலே ஒரு 6 மணி அளவிலே வெளியூருக்கு பஸ்ஸிலே சென்று கொண்டிருந்தேன். அது பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ். ஈரோடு இருந்து கோயம்புத்தூருக்கு செல்லக்கூடிய பஸ். 2 மணி நேரம் ஆகும் பயணம். அதில் ஒரு பாதி தூரம் 1 மணி நேரம் கழித்து ஒரு 50 கிலோமீட்டர் சென்ற உடனே எனக்கு மோஷன் போகக்கூடிய உணர்வு வந்தது. இது பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் என்பதனாலே டிரைவர் மட்டுமே ஓட்டுகிறார், கண்டக்டர் இல்லை, நிறுத்தவும் மாட்டார்கள். என்ன செய்வது என்று யோசித்தேன். பீதியை நிறுத்தும் புள்ளி என்ற ஒரு புள்ளி இருக்கிறது. அந்த புள்ளியில் அழுத்தம் கொடுத்தால் என்ன என்று அந்த புள்ளியில் அழுத்தம் கொடுத்தேன். அது எங்கே என்றால் ஆட்காட்டு விரலில் பெருவிரல் பக்கம் உள்ள ஆட்காட்டு விரலிலே நகத்தின் அடியில் பெருவிரல் பக்கம் உள்ள இந்த விரல் ஆட்காட்டு விரல் பக்கம் உள்ள ஆட்காட்டு விரல் பெருவிரல் பக்கம் உள்ள ஆட்காட்டு விரல் தான் செய்ய வேண்டும். ஆட்காட்டு விரல் நகத்தின் அடியில் ஒரு நிமிடம் விட்டு விட்டு அழுத்தம் கொடுத்தேன். மேற்கொண்டு ஒரு நிமிடம் அழுத்தம் கொடுத்தேன். கோவை வரைக்கும் வந்தவுடன் எனக்கு மோஷன் நின்று விட்டது, வரவில்லை. ஆக அந்த உபாதை நீங்கிவிட்டது. படித்தின் போது எல்லோருமே இதற்கு இந்த மாதிரி நிலைக்கு ஆளாவீர்கள். அந்த மாதிரி சமயத்திலே இந்த எல்லை 1 என்ற புள்ளியை அழுத்தம் கொடுத்து நீங்கள் பயன்பெற விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். நான் கலையரங்கத்திலே ஒரு ஆன்மீக நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். ஏறத்தாழ 1000 பேர்கள் உட்கார்ந்திருந்தார்கள். எல்லோரும் செல்போன் ஆஃப் செய்து வைத்திருக்க வேண்டும் என்று அவர்கள் ஏற்பாடு செய்தவர்கள் கூறியிருந்தார்கள். எல்லோரும் செல்போன் ஆஃப் செய்து வைத்திருக்கிறார்கள். ஆன்மீக சொற்பு நடந்து கொண்டு இருக்கும் பொழுது பின்னாலே எனக்கு பின்புறம் ஒரு 23 வயது இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த பையனுக்கு திடீரென்று இருமல் வந்தது. அந்த நிசப்தமான இருக்கக்கூடிய நிலையிலே ஆன்மீக சொற்பொழுக்கு பங்கம் விளைக்கும் முறையில் அந்த சத்தம் வந்ததால் எல்லோருமே இந்த சத்தம் எங்கு வருகிறதுன்னு அந்த பையன் இருக்கும் திசையை நோக்கி திரும்பி பார்த்தார்கள். அந்த பையனுக்கு கண்ணிலே நீர் வந்து விட்டது. என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. நான் உடனே உன் ஆட்பாட்டு விரலை கொடுப்பா என்று சொல்லி ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, அந்த எல்லை 1 என்ற புள்ளியில் அழுத்தம் கொடுக்க சென்றேன். ஒரு 2 நிமிடம் அழுத்தம் கொடுத்தேன் என்று செய்தவுடன் உடனே அவனுக்கு இருமல் நின்றுவிட்டது. ஆக இந்த அற்புதமான புள்ளியை நீ பயன்படுத்திக் கொள்ள வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.